நம்ம தமிழ் வீட்டுக்கு மட்டும் உரிய ஒரு சூப்பர் ஹெல்த் ட்ரிங்க் உங்களுக்கு தெரியுமா? அது ஜீரணத்திற்கு நல்லது, சளி இருமலை குறைக்கும், காய்ச்சலிலிருந்து சீக்கிரம் மீள உதவும், உடல் சோர்வை குறைத்து சுறுசுறுப்பாக வைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதுதான் நம்ம பச்சைப்புளி ரசம். சுவைக்கு மட்டும் இல்லை, ஆரோக்கியத்துக்கும் மிக முக்கியம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கிண்ணம் நிறைய புளி கரைசல் எடுத்து அதில் மிளகு, ஜீரகம், 4 பூண்டு, 6 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் போட்டு நல்லா கையாலே பிசைஞ்சு வச்சா சூப்பரான ஒரு பச்சை புளி ரசம் ரெடி. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. பாய்.